ஹாய் கைஸ், வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா நம்ம புகழோட மேரேஜ் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான நம்மளோட புகழுக்கு வந்துட்டு ரீசெண்டாக மேரேஜ் ஆச்சு. இந்த மேரேஜ் வந்துட்டு செகண்ட் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்துட்டு நியூஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. அதை பற்றி நம்ம புகழே வந்துட்டு ஒரு சின்ன விளக்கம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம புகழுக்கும் பென்சிக்கும் கல்யாணம் ஆகியிருக்கு. இது வந்துட்டு செகண்ட் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காக புகழ் வந்துட்டு அவங்களோட இன்ஸ்டா பேஜ்லேயே வந்துட்டு தெளிவான விளக்கம் ஒன்று எல்லாருக்குமே கொடுத்துட்டாங்க. அதாவது அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தந்தை அன்பிற்கு ஒரு முறை, தாயின் அன்பிற்கு ஒரு முறை, மனைவியின் குடும்பத்தாருக்காக ஒரு முறை பண்ணிப்பேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. எனக்கு பிடிச்சவங்க எத்தனை தடவை என்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னாலும் என்னோட மனைவியை எத்தனை முறை வேணாலும் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சொல்லிட்டு நான் ஒரு இந்தியன், எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு சொல்லிட்டு விளக்கமும் கொடுத்துருக்காங்க. புகழோட கல்யாணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். தேங்க்யூ.